தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தொகுதி பாஜக வேட்பாளர் ராதாகிருஷ்ணனை ஆதரித்து அக்கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை ஆறுமுகநேரியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். மக்கள் கூட்டத்தின் மத்தியில் பேசிய அண்ணாமலை ஊர்குளத்தை தூர்வாருவது, பேருந்து நிழற்கூடை அமைப்பது என வேட்பாளர் ராதாகிருஷ்ணன் தன்னுடைய சொந்த செலவில் பல்வேறு பணிகளை செய்திருப்பதாக கூறினார். ஆனால் அவரை எதிர்த்து நிற்கும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது அமலாக்கத்துறை வழக்கு, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு என பல வழக்குகள் உள்ளதாக விமர்சித்தார். தன்னுடைய சொந்த செலவுல ஒரு பேருந்து நிழற்குடை, சொந்த செலவுல ஊர்குளத்தை தூர்வாரி மக்களுக்கு சத்தமில்லாமல் எத்தனையோ உதவிகளை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர். ஆனா இவரை எதிர்த்து நிற்கக்கூடிய, இன்னைக்கு அமைச்சராக இருக்கக்கூடிய திரு அனிதா ராதாகிருஷ்ணன், அவருடைய அடையாளம் என்ன? ஈடி வழக்கு, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு. தமிழகத்தில் கடந்த 5 ஆண்டு காலமாக எனக்கு புரியல, எப்படி நீங்க ஈடி வழக்குல கைதாகாம தப்பிச்சு 5 வருஷத்தை ஓட்டிட்டார்.